table salt, sodium bicarbonate. நம்ம ட்ராவல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் பட்ஜெட்லேருந்து வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா சில்லறையாக நிறைய செலவுகள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் ஆன் மணி யூஸ் பண்ணாமல் நம்ம ஏன் தனியாக மணி மேக் பண்ண நினச்ச பினோமோ மூலிமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஓகே கைஸ், ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் 1 செகண்ட்லேருந்து 1 hour வரைக்கும் நம்ம இந்த டைம் ஃப்ரேம் வேணால் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு சூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 7,000 வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறேன். இந்த கிராஃப் தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த கிராஃப் வந்து மேலே போகும்னு சொல்லிட்டு 7,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7,000 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். 12,810 வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான சார்ட் டைப் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான ஒரு இண்டிகேட்டர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இண்டிகேட்டர்ஸ் உடைய கலர்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு $1,000 டெமோ அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. அதனால பழகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரியல் அக்கௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்களும் பினோமோல மணி மேக் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஹலோ கைஸ், திஸ் இஸ் செரி அண்ட் வெல்கம் பேக் டு த சேனல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்டோராவில் இருக்கும். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இங்கே தான் முடிச்சிருந்தேன் லாஸ்ட் வீடியோவை. அண்டோராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸானது 2 விஷயம். ஒன்று வந்து ஸ்கீயிங்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டொபாக்கோ. ஸோ டொபாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டொபாக்கோ கம்பெனி இருக்குங்க. இங்கே டொபாக்கோ மியூசியமே ஒன்று இருக்குது. அப்போனா பார்த்துக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டொபாக்கோ மியூசியமுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அடல்ட்ரி கண்டென்ட் மாதிரின்னு நினைக்கிறேன், கைண்ட் ஆஃப். ஸோ அதனால் வந்து சின்ன பசங்க யாரும் பார்க்காதீங்க. இதெல்லாம் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் தானே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான். ஸோ அதனால தான் வந்து அந்த மியூசியம் போகிறேன். நான் மியூசியம் திறக்கிறதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஃபேமஸான ஒரு ப்ளேஸ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபேமஸான ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8.4 கிலோமீட்ரு அண்டோரா சிட்டி சென்ட்ரு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அண்டோராவுடைய சிட்டி சென்டரு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கால் பாதத்தில் வந்து கிளாக் மாதிரி ஒன்று இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஒரு ஃபேமஸ்ஸு. இங்கே வரவங்கலாம் வந்து அங்கே ஃபோட்டோ எடுக்காமல் போகவே மாட்டாங்க. இது இருக்குது. பட்டு எப்படி போய் எங்கே பார்க் பண்ணுறதுன்னு தெரியல. சுற்றிக்கிட்டு அந்த பக்கம் வருவோம். அந்த பக்கம் எதனா பார்க்கிங் இருக்கா பார்ப்போம். இது வரைக்கும் அந்த கிளாக்கு. பட்டு எங்கே போய் நம்ம நிப்பாட்டுறது வண்டியை? எக்ஸ்கியூஸ் மீ, கேன் ஐ டேக் த பைக் இன்சைட் நியர் த கிளாக்? Creo que no, ¿eh? Can I stop here? ¿Dónde se puede aparcar la moto, mano? I just want to go and take a photo and come. Ah, solo foto. Sí, déjate aquí un momento. Okay, can I for 2 minutes? Sí, 2 minutes? Oh yeah, okay, thank you. Look, the camion? Yeah, can you have a look? I'll just go and take a picture and come. 2 minutes? Yeah, okay, thank you. இது பாருங்க, இதுதான் அந்த கிளாக்கு. இது பாருங்க, தண்ணியுடைய ஸ்பீடை வேறு லெவலில் ஸ்பீடாக போகுது. ஓகே, டைம்ஸ் அப், லெட்ஸ் கோ. வண்டியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டெடியாக நிப்பாட்டி வச்சுருக்கேன். அதுதான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயம். மற்றபடி வேறு எதுவும். தேங்க்யூ. ஸோ ஓகே கைஸ், வண்டியை வந்து பார்த்திங்கன்னா பார்க் பண்ணிட்டேன். பார்க் பண்ணிட்டு இங்கேருந்து அப்படியே வந்து நடந்து போக போகிறேன். ஏன்னா வந்து அங்கே பக்கத்தில் வந்து பார்க்கிங் இல்லை. போய்ட்டு ஒரு சுற்றிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் இங்கேயே பார்க் பண்ணிட்டு இங்கேருந்து நான் ஒரு 500 மீட்டர்ஸ் ஒன்றும் போது தான் அந்த டொபாக்கோ ஃபேக்ட்ரி. ஸோ இப்போ அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கேன். உள்ள என்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா €5 for பர்சன். ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து யூரோப்புடைய ஸ்ட்ரீட்ஸில் வந்து நான் வந்து நடந்து போய் விளாக் பண்ணிகிட்ருக்கேன். குட்டி குட்டியாக செம்மையாக இருக்குது ஸ்ட்ரீட்ஸு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கைடட் வந்து €7 இங்கே. Park the vehicle here, bike? No. Okay, only outside. Okay. இங்கே வந்து பார்க் பண்ணக்கூடாது. அதனால் அங்கே நிப்பாட்டு வந்துட்டோம். இதை பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து இந்த டொபாக்கோடைய இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு தெரில. எல்லாமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டொபாக்கோ கட்டரு, சிகார் இது. Okay. Okay, no yeah. problem.
Welcome to the Tobacco Museum. Yeah. What you are going to visit now, it's a no tobacco factory. Okay. They worked from 1909 until 1957. ஓகே Then this family, they built another factory next to this one, bigger and more modern. ஸோ உள்ள என்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டொபாக்கோ லீவ்ஸாக இருக்குது ஃபுல்லாக மார்ச் ஏப்ரல் ஆகஸ்ட் ஓகே ஏதோ எது மாதிரி ஊற்றுறாங்க பூச்சிக்கொல்லின்னு நினைக்கிறேன் ஓகே ஆகஸ்ட் டு செப்டம்பர் எல்லாத்தையும் ஓகே அறுவடை பண்ணுறாங்க. Tobacco was one more thing, and we planted it wherever we could. But then, when we started earning a few more pesetas with tobacco, we started planting it everywhere. படம் முடிந்து விட்டது. ஸ்க்ரீன் மேலே போயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக டொபாக்கோவை ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்க்ரீன் இங்கே பாருங்க டொபாக்கோ லீவ்ஸு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க கைஸ் என்னென்னமோ இருக்குது. We called this the room of the secret because it was here that the boss prepared the water used in moistening the tobacco during fermentation, and where he made the aromas and flavorings that were added to the loose tobacco and the cigarettes. தெரியுதா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து டொபாக்கோவுடைய அந்த அரோமாலாம் வருது பார்த்திங்களா, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற இது அந்த ஒரு சீக்ரெட் ரெசிபிலாம் வச்சுருப்பாங்களா, அது மாதிரி எவ்வளோ பாட்டில்ஸ் இருக்குது பாருங்கன்னா, இன்னும் நம்ம பாட்டில்ஸ் இருக்குது. The factory. இவர் தான் தலை, பெரிய தலை. And this was also him, but a little bit older. ஓகே, இவங்கெல்லாம் வேலை செஞ்சவங்களாம் இதில். And now in the next room, we'll show you how they prepare the leaves, ஓகே how they use the machines, ஓகே. and also the administration of the. இதில் பாருங்க guys, இப்படி தான் வந்து அந்த காலத்தில் வந்து குவிச்சு வச்சு ஒர்க் பண்ணியிருக்கேன். How many memories? So many years. I was so young. The men brought the fermented tobacco to us in baskets. We then இதெல்லாம் தான் கைஸ், இதை பாருங்க போட்டு அரைக்கிற மிஷின்ஸ். அரைச்சி கீழே டொபாக்கோ வந்துடும் The போல. shredding was done with these machines that had special knives for cutting up the tobacco. It was like a guillotine. And so it went. Then there was a இதெல்லாம் certain வந்து ஃப்யூச்சர் மிஷின்ஸ் போல இருக்குது. and another for long fill. இந்த பாருங்க போக வந்து அப்படியே சின்னதாகிட்டே போகுது. Was cut up into little squares. My father explained to me how in the past they cut the tobacco up by hand and that there was a mill turned by a mare. Back then, snuff was also made, the powder that people put in their nose and it made them sneeze. But I never saw that. When I was there, electric lights were already in use. ஆக்சுவலாக ஃப்ளேவர்ஸ் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் தான் வந்து பண்ணுவாராம். அவருக்கு தான் வந்து எல்லா சீக்ரெட்டுமே தெரியுமா. மற்ற வரைக்கும் மட்டும் தான் வந்து மற்றவங்களை பண்ண விடுவாங்களாம். அந்த ஒரு இடத்த மட்டும் வந்து அவர் யார்கிட்டையுமே வந்து விட மாட்டாராம். அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவரிங் பார்ட் ஸ்டார்ட் ஆகுமா. இந்த ஒரு ஃபர்மெண்டேஷன் அதெல்லாமே முடிஞ்சிருக்கா. packages and the priest. We'd have the children come to take them. We'd fill their baskets with packages that were quite small, and then we'd tell them, now, take them to the factory. இந்த இவங்க பண்ண டொபாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணியிருந்திருக்காங்க அந்த டைமில். I even remember having to work at night. They also made these tobacco packs, cigars and cigarettes. பாருங்க க்ளூவு, அதுக்கப்புறமா வந்து டொபாக்கோ வெயிட் And பண்ணி. this is where we women worked. We were all from the village. With the money we earned, we could help out at home. Well, there were also women from families that took refuge here from the war in Spain. We weighed it, and using a kind of hopper, placed it inside a package, pressed down and closed it. We didn't use a press on the long filler. That was more delicate. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு
I remember blue 50-gram packages, but we also made other kinds. We made everything by hand, and we did it fast. இதுதான் அந்த காலத்து சிகரெட். இது பாருங்க. The cigarillo was long, and then we cut it into 4. Sometimes, when the owner needed us to make more cigarettes, we were paid per piece. So the more we made, the more we earned, and we made a lot. There were also larger machines that made short-fill cigarettes. They ran with a motor, and when there was no electricity, we used our arms to push it. We called it La Rapida, maybe because it made a... இந்த பாட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நல்லா இது வழியாக தான் வந்து விழும் போல இருக்குது சிகரெட்ஸ். இது அந்த பேப்பர் வழியாக ரோலாகி இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் தூள் கொட்டிடுவாங்க. இந்த பாருங்கள் எண்ட் ஆஃப் த சிகரெட்ஸ். Some imitated brands from Spain or France, like Carmela and Calorich. எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். But then Virginia tobacco arrived, and we started making brands like Lucky Strike or Chesterfield. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சிருச்சு. உள்ளே இன்னும் அது ஓடிட்டே தான் இருக்குது. நான் வெளியே வந்துட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப டீட்டெயில் எனக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து போர் வச்சிருச்சு. அதெல்லாம் வந்ததுன்னா நான் வெளியே வந்துட்டேன். பட் ஆனால் வந்து அந்த மேக்கிங் பார்த்து அதெல்லாமே வந்து செம்மையாக இருந்தது. பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதுவும் இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு? எஃப் பெக்கி பிளைண்டர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. So okay guys, hope you guys like this video. As usual, just eat, sleep, ride and repeat that again. சேனல் புதுசாக வந்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணுறேங்க. இன்ஸ்டாகிராம் அதுன்னு சொல்லிட்டு போய் ஃபாலோ பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாட்டா பாய்.